ඩෙංගු මදුරුවන් බෝවන ස්ථාන වළක්වා ගැනීම සඳහා நாம் அனைவரும் அவதானம் செலுத்த வேண்டிய ஒரு விடயம் உள்ளது. நாம் பரிசோதித்த இடங்களில் சுமார் 41% பாடசாலை வளாகங்களில் தான் டெங்கு குடம்பிகள் உருவாகும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மத வழிபாட்டு தலங்களை சுற்றி 28%, தொழிற்சாலைகள் சார்ந்த இடங்களில் 26% என அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த வகையில் நுளம்புகள் அதிகமாக பெருகும் இடங்கள் குறித்து பொது சுகாதார பரிசோதனைக்கு இணங்க தொடர்ச்சியான அவதானம் செலுத்தி அவ்விடங்களை சுத்தப்படுத்துமாறு பொதுமக்களை ஊக்குவித்து வருகின்றோம். தற்போது நாடு முழுவதும் குறிப்பாக 14 மாவட்டங்களில் இந்த தீவிர பிரச்சனை எழுந்துள்ளது. மேல் மாகாணம், தென் மாகாணம், மத்திய மாகாணம் ஆகியவற்றில் கண்டி, மாத்தளை, பதுளை, மட்டக்களப்பு, வடமேல் மாகாணத்தில் 2 மாவட்டங்கள், சப்ரகம மாகாணத்தில் 2 மாவட்டங்கள் என அனைத்திலும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சுத்தப்படுத்தும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஒரு நாடாக நாம் அனைவரும் ஒரே நேரத்தில் இதில் அர்ப்பணிப்புடன் தலையிட்டால் மட்டுமே இதனை வெற்றிகரமாக கட்டுப்படுத்த முடியும். රජයේ ආයතන ඒ පරිශ්‍රයන් තුලත් 24%-25% ප්‍රමාණයක් අපිට ඩෙංගු මදුරුවන් බෝවන ස්ථාන වාර්තාගත වෙලා තිබෙනවා.